வணக்கம் உறவுகளை. இப்போ நம்ம பார்க்குறது SWARAJ 735 XM டிராக்டர். இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2010. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா டாப் ஃபம்பர் இருக்குது. அதே மாதிரி வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் முக்கால் கண்டிஷன் இருக்குது, பேக் வீல் அரை கண்டிஷன் இருக்குது. வண்டியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வாங்கலாம் இருந்தால் நம்பி வாங்கலாம். வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,50,000. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம். வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் தரேன், கால் பண்ணி பேசுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் அடுத்த வண்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.